ரிமோட் எங்கடா? செக். இந்த நேரம் பார்த்து ஏசி ஒர்க் ஆகும் போ. ஃப்ரிட்ஜிலேருந்தும் சில்லுன்னு கத்தா வருது, ஏசிலேருந்தும் சில்லுன்னு கத்தா வருது. இப்போ ஃப்ரிட்ஜு திறந்து வச்சா சில்லுன்னு கத்தா வரும். ஓகே. இப்போ பாரு எப்படி காது வரப்போகுதுன்னு. ஃப்ரிட்ஜில் இருந்து சில்லுன்னு காத்துன்னு வருது. இப்போ இந்த ரூமும் சில்லுன்னு தானே ஆகணும். ஏன் அவ்வளோ அனலாக இருக்குது? ஹலோ சார், மை நேம் இஸ் அரவிந்த் சார். எங்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் என்சைக்ளோபீடியா இருக்குது சார். இதில் வந்து என்ன மாதிரி சயின்ஸ் டவுட்டாக இருந்தாலும் இது கிளியர் பண்ணிக்கிறேன் சார். வாங்கிக்கோங்க சார். சரி, இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதை நீ கிளியர் பண்ணனா உன்னோட புக்கை நான் வாங்கிக்கிறேன். ஓகே? ஓகே சார். சார் என்ன டவுட் சார்? ஃப்ரிட்ஜில் இருந்து சில்லுன்னு காத்துன்னு வருது. இப்போ இந்த ரூமும் சில்லுன்னு தானே ஆகணும். ஏன் அவ்வளோ அனலாக இருக்குது? சார் அவ்வளோதான் உங்கள் டவுட்டா சார்? இதை பற்றி தான் சார் LMES யூடியூப் சேனல் நானும் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், பார்க்குறீங்களா? ஓ, LEMS. சார் LMES சார், லெட்ஸ் மேக் இன்ஜினியரிங் சிம்பிள் சார். நாங்கள் சார் பாருங்கள். நம்மள பல பேருக்கு வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜை திறந்து ஜில் காற்று வாங்குற பழக்கம் இருந்திருக்கும். அது மட்டும் ஏன் ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும் ஏசியாக இருக்கட்டும், ரெண்டுமே குறிப்பிட்ட இடத்த கூல் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. அப்படியே நம்மளால் ஃப்ரிட்ஜை ஏசியாக யூஸ் பண்ண முடியல. ஃப்ரிட்ஜை நம்மளால் ஏசியாக யூஸ் பண்ண முடியாததுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட டிசைன். பட் ஃப்ரிட்ஜால் ஏசி போல் ஒர்க் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் ஃப்ரிட்ஜ் ஏசி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வேப்பர் கம்ப்ரெஷன் சைக்கிள் அப்படின்ற சேம் ப்ராசஸை பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணுது. நம்ம சின்ன வயசில் இவாப்ரேஷன், அதுக்கப்புறம் கண்டென்சேஷன், இது ரெண்டு பற்றி படிச்சிருப்போம். இவாப்ரேஷன்னா லிக்விட் ஹீட் அப்சர்வ் பண்ணி வேப்பராக மாறுறது தான் நம்ம வந்து இவாப்ரேஷனும், கண்டென்சேஷனாக வேப்பர் ஹீட்டை ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் லிக்விடாக மாறுறது தான் நம்ம வந்து கண்டென்சேஷன் சொல்லுவோம். இதை இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இவாப்ரேஷன்றது பார்த்திங்கன்னா வந்து ஹீட் அப்சார்ப்ஷன், கண்டென்சேஷன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீட் ரிலீஸ் பண்ணுறது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரிட்ஜ்லேயும் சரி ஏசிலையும் சரி இவாப்ரேட்டர், கண்டென்சர்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட் இருக்கும். அந்த ரெண்டு பார்ட்லையும் ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்ற லிக்விட் வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். குவிக்குன்னு ஹீட் அப்சர்வ் பண்ணக்கூடிய லோ பாயிலிங் டெம்பரேச்சர் உள்ள ஃப்ரீயான், அதுக்கப்புறம் ஹைட்ரோஃப்ளோரோ கார்பன், இதை தான் நம்ம வந்து ரெஃப்ரிஜரண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் கிடையாது, இந்த ரெஃப்ரிஜரண்ட் இவாப்ரேட்டர் ரீஜனுக்குள்ளே போகும்போது ஹீட்டை அப்சர்வ் பண்ணும், கண்டென்சர் ரீஜனுக்குள்ளே போகும்போது ஹீட்டை ரிலீஸ் பண்ணும். இப்படி ரெஃப்ரிஜரண்ட் மூலிமா ஹீட்டை ஒரு ரீஜன்லேருந்து ஒரு ரீஜன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் வந்து இந்த ஃப்ரிட்ஜும் ஏசியும் பண்ணுது. ஃப்ரிட்ஜ்லேயும் சரி ஏசிலையும் சரி மொத்தம் 4 முக்கியமான பார்ட்ஸ் தான் இருக்குது. இவாப்ரேட்டர், கம்ப்ரெசர், கண்டென்சர், அதுக்கப்புறம் எக்ஸ்பேன்ஷன் வால்வ். இந்த ஏசியில் பார்த்தீங்கன்னா வந்து அதோட கண்டென்சர் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வெளியே இருக்கும், ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு அதுக்கு பின்னாடியே இருக்கும். ஃப்ரிட்ஜ் டோர் ஓப்பன் பண்ணி ஏசி மாதிரி யூஸ் பண்ணால் கண்டென்சர் வழியாக வர ஹீட் ரிலீஸ் ரூம்குள்ளே நடந்து நம்மளுக்கு சில்னஸ் கிடைக்காம போயிடும். என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜுக்கும் சரி ஏசிக்கும் சரி ஒரே மாதிரி ஒர்க்கிங் பேட்டர்ன் இருந்தாலும் ஃப்ரிட்ஜுனால ஏசி மாதிரி எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணவே முடியாது. நல்லா பண்ணியிருக்கப்பா LMESல வீடியோ. சரி, அந்த புக்கு வேறு நான் வாங்கணும்னு சொல்லிட்டேன், அது எடு. எவ்வளோ அது? சார் அவன் சொல்லிட்டா சார், உங்களை பார்த்தா புக்கெலாம் படித்து மண்டல ஏற்றிக்கிற மாதிரி இல்லை சார். தயவு செய்து இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நாலேஜ் எடுத்துக்கோங்க வாங்க. இரு இது ஓன் ஃபோன்டா, நீ ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க?